ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம் டு கோவை அபீஸ் கிச்சன். என்னங்க சளியா? வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி நம்ம ஒரு கஷாயம் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதற்கு தேவையான பொருட்கள்: கருந்துளசி, பச்சை வெத்தலை, அது கூட ஒரு பேக்கெட் பாக்கு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை வெத்தலை நல்லா காரமாக இருக்கும். அது கூட கற்பூரவள்ளி, 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஜீரகம், மிளகு எல்லாமே 1/4 டீஸ்பூன் தாங்க. அது கூட கொஞ்சம் சுக்கும், அரிசி திப்பிலி, இது ரெண்டும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் உங்களுக்கு. பட்டை, 2 லவங்கம், இது பச்சை துளசி, கொஞ்சம் வர கொத்தமல்லி, இது நான் 1/2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரத்தை வச்சுட்டு நான் இன்றைக்கி 2 பேத்துக்கு உண்டான தண்ணி, 2 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேன். நீங்கள் எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி டம்ளரில் தண்ணி அளந்து வச்சுக்கோங்க. அதில் எடுத்து வச்ச வர கொத்தமல்லி, பேக்கெட் பாக்கு பிரித்து கொட்டியிருக்கேன். வெத்தலையே 4 கிள்ளி போட்டிருக்கேன். இது நான் இதில் சோம்பு, ஜீரகம், மிளகு ஆட் பண்ணுறேன். இது நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணதாங்க, நல்லா கேட்டுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட பட்டை, லவங்கம் 2, பச்சை துளசி அதையும் சேர்த்திக்கோங்க. அதோட நம்ம எடுத்து வச்ச கற்பூரவள்ளி தழை, இது நல்ல காரம், சளிக்கு நல்லா கேட்குங்க, அதை எடுத்துக்கோங்க. நம்ம டாக்டர்கிட்ட போகணுன்னு அவசியம் இல்லை. அது கூட கருப்பு துளசி, இது ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சு பாருங்களேன், நல்லா கேட்கும். அது கூட அரிசி திப்பிலையும் சுக்கு நல்லா தட்டி கஷாயத்தில் சேர்த்திக்கோங்க. எடுத்து வச்ச பூண்டு அதையும் தட்டி கஷாயத்தில் போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு அதையும் தட்டி கஷாயத்தில் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா கொதிக்கட்டுங்க. அது கூட ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. சால்ட் எதுக்குன்னா உங்களுக்கு குடிக்கிறப்ப ஒரு கசப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். இன்னொன்று, நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்கிறனால நல்ல ஆரோக்கியமானதாங்க, பயப்பட வேணாம். 2 கிளாஸ் தண்ணி நல்லா 1/4 கிளாஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வீட்டிலேயே தயாரித்த சளி கஷாயம். இது குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க, பயப்பட வேண்டாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது. கண்டிப்பாக இந்த சளி கஷாயம் உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.